Praise the Lord Jesus. உறவுகளே, நம்மை குற்றப்படுத்த வேண்டும் என்று விசாரிக்கும் விசாரணைக்கும் நம்மை துக்கப்படுத்தக்கூடாது என்று விசாரிக்கும் விசாரிப்புக்கும் வித்தியாசம் உண்டு. உறவுகள் நம்மை விசாரித்தாலும் விசாரிக்காவிட்டாலும், நம்மை நடத்துகிறவர்கள் நம்மை விசாரிக்காமல் போனாலும் அதை குறித்து ஒருபோதும் கலங்க வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். நம்மை விசாரிக்க எப்போதும் நமக்காக நம் இயேசு இருக்கிறார். ஆமென். எனக்கொரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கொரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கொரு நேசர்